Hi, hello, welcome to Kovai Arusuvai Samayal. இன்னைக்கு நம்ம வீடியோல கல்யாண வீட்ல செய்யற மாதிரியான சேனக்கிழங்கு வறுவல் அதே டேஸ்ட்ல ரொம்ப கிறிஸ்பியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. என் சேனல் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா கோவை அறுசுவை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழ இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க இந்த அருமையான கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சேனக்கிழங்குல நிறைய மண் இருக்குங்க. கழுவிட்டு நல்லா தோல் சீவி எடுத்துக்கங்க. சேனக்கிழங்க நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் அரிஞ்சிருக்கேங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் அரிஞ்சுக்கங்க. நிறைய கிழங்கு அரியும் போதே பார்த்திங்கன்னா கையில் அரிப்பு எடுக்கும். அதனால் கொஞ்சம் கையில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா அரிஞ்சுக்கங்க. அரிஞ்சதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மோர் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. சேனக்கிழங்கு சாப்பிடும்போது நாக்கில் அரிப்பு எடுக்குங்க. இந்த மாதிரி மோர் தண்ணிக்குள்ளே போடும்போது கொஞ்சம் கூட அரிப்பே இருக்காதுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாயை வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சு இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மோர் தண்ணியில் 20 மினிட்ஸ் ஊற வச்சுருந்த இந்த சேனக்கிழங்கை மோரை நல்லா வடிச்சிட்டு இந்த புளி தண்ணியில் இந்த சேனக்கிழங்கை மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் இந்த சேனக்கிழங்கு கொஞ்சம் வேகிற அளவுக்கு விட்டுடலாங்க. நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை. மறுபடியும் இதை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் ஓரளவுக்கு வெந்தால் போதும். இந்த புளி தண்ணியில் இன்னும் இந்த சேனக்கிழங்கு வேகும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட அரிப்பே இருக்காதுங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், சேனக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இந்தளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த சேனக்கிழங்கை மட்டும் எடுத்துடலாம். இந்த சேனக்கிழங்கு கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த சேனக்கிழங்கை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த சேனக்கிழங்கு அப்படியே கரண்டி வச்சு நல்லா திருப்பி விடுங்க. இது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அதுக்கப்புறமா எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆகி ரொம்ப கிறிஸ்பியாக சேனக்கிழங்கு சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா சேனக்கிழங்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 பட்டை 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு சின்ன தக்காளியை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. 2 கிராம்பு 1 டீஸ்பூன் சோம்பு 2 பட்டை கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லைங்க. கொஞ்சம் குறன்னு அரைச்சா போதும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேனக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா தூள், சீரக மிளகுத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாத்துலேயுமே 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தேங்காய் சோம்பு பட்டை கிராம்பு இதெல்லாம் இந்தளவுக்கு அரைச்சா போதும். இப்போ அரைச்ச தேங்காய் விழுதை இந்த சேனக்கிழங்கு கூட சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் அரைச்ச மிக்ஸி ஜார்லேருந்து எடுத்த 1/4 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம். 5 மினிட்ஸ் கழித்து லிட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சேனக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. கீழே அடி பிடிக்க விடாமல் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ட்ரை ஆகாமல் கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக 1 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியான அதே டேஸ்ட்டில் ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு வறுவலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சமைப்போம், சுவைப்போம், உணவையே மருந்தாக்கி ஆரோக்கியத்துடன் வாழ முயற்சிப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.